again. This is Sindhu and this is Shiro. Hi Sandra. Hi Salmatala. So yes, so இன்னைக்கு வீடியோ என்ன அப்படினா after a long time வந்து நாம இன்னைக்கு twin telepathy வந்து பண்ண போறோம். அதுவும் twin telepathyல இது வரைக்கும் நம்ம ஸ்லைம் பக்கம் கூட நம்ம சேனல்ல போனதே கிடையாது. அந்த ஸ்லைம் எப்படி இருக்கும் அப்படினு கூட நம்ம பார்த்தது கிடையாது. அதனால வந்து இன்னைக்கு வந்து நம்மளே வந்து ஸ்லைம் வந்து பண்ண போறோம். Slime. So அந்த slime வந்து பண்ண போறோம். So இதெல்லாம் பண்ணனா உன்னை டிஸ்குவாலிஃபை பண்ணி அமுச்சு விட்டுருவேன். So இப்போ வந்து நம்ம இவங்க ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு நம்ம மட்டும் தனியா ஸ்லைம் பண்ணலாம். So வாங்க வீடியோக்குள்ள போலாம். So it's round 1, so it's bowl round. தெரியுதா? உனக்கு தெரியுதா? என்ன தெரியும் உனக்கு? நைஸா இந்த மாதிரி கோல் மாதிரி வேலை பண்ணாத. So நம்ம வந்து இந்த ரவுண்ட்ல வந்து பவுல் தான் செலக்ட் பண்ண போறோம். ஓகே ரெடியா நீ? பவுல் செலக்ட் பண்ணுமா? ஆமா. ஓகே ரெடியா? எங்க பாரு ஸ்மால் பவுல் ஒன்னு இருக்கும், பிக் பவுல் ஒன்னு இருக்கும். அது ஏன் இஷ்டம். அதான் உனக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்க பாரு. நீ பண்ண போற ஸ்லைம் வச்சு செலக்ட் பண்ணனும். தப்பா வந்து எடுத்துக்கிட்டா அதுக்கு அப்புறமா எனக்கு பத்தல இல்ல எனக்கு கம்மியா இருக்கு எனக்கு நிறைய இருக்கு அந்த மாதிரி ஏதாவது சண்டை போடுறேன்னு சாப்பிடு. ஓகேவா? ரெடி? 1 2 3 அதனாலயா சரி ஓகே. சோ இந்த பிக் பவுல்ல தான் நம்ம வந்து பிக் ஸ்லைம் பண்ண போறோம். ஆக்சுவலி வந்து ஆமா சோ இது வரைக்கும் வந்து நம்ம ஸ்லைம் வந்து என்ன வெச்சிருக்க எதுமே எனக்கு தெரியல. ஆக்சுவலி வந்து இது நீ என்ன நினைச்ச வேடி சாப்பிடுறதுக்கு முன்னாடி கொடுத்து அந்த மாதிரி குட்டிலே இருந்துச்சியா ஓடி. சரி ஓகே. சோ நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் ரவுண்ட் தான் நம்மளோட ஸ்லைமோட மெயின் இன்கிரிடியன்ட் செலக்ட் பண்ண போறோம். சோ வா நெக்ஸ்ட் ரவுண்ட் போயிடலாம். சோ फ्रेंड्स இட்ஸ் டைம் ஃபார் சம் மீ டைம் பிஃபோர் தீபாவளி. ஆக்சுவலி வந்து தீபாவளி வரதுனால வந்து எல்லாரும் பயங்கரமா வந்து ஃபெஸ்டிவலுக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. சோ நானும் வந்து அப்பப்போ வந்து இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். சோ அப்பதான் வந்து கொஞ்சம் தீபாவளிக்குள்ள வந்து ஸ்கின் வந்து கொஞ்சம் க்ளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லி. சோ ரீசெண்டா வந்து நான் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீனுக்கு வந்து வாட் ஃபெஸ்டிவ் க்ளோ ப்ராடக்ட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ தட் இஸ் Ubtan ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ ஆக்சுவலி வந்து Ubtan இஸ் known for providing the radiant glow. சோ அதனால தான் வந்து சரி Ubtan ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம வந்து வாவ் ஸ்கின் சயின்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நேச்சுரல் இன்கிரிடியன்ட்ஸ்ல தான் வந்து பண்ணிருக்கிறதுனால வந்து சரி அந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சோ இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் வாஷ்க்கு வந்து ஸ்கின் சயின்ஸோட Ubtan ஃபோமிங் ஃபேஸ் வாஷ் தான் வந்து யூஸ் பண்ண போறேன். ஆக்சுவலி இது வந்து பில்ட் இன் பிரஷ் கூட வந்திருக்கு. சோ அதனால வந்து ரெகுலரா வந்து டெய்லி நம்ம இதுலயே கிளென்ஸ் பண்றதுனால வந்து நமக்கு ஃபேஸ்ல இருக்க இம்பியூரிட்டிஸ் எல்லாம் ஈஸியா ரிமூவ் ஆயிடும். சோ ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபேஸ் வந்து வெட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ ஆக்சுவலி வந்து இந்த Ubtan ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ்ல வந்து சிக்பீ, டர்மரிக், சாஃப்ரான் அண்ட் ரோஸ் வாட்டர் இப்படி ஸ்கின்னுக்கு வந்து நேச்சுரலாவே வந்து க்ளோ கொடுக்குற இன்கிரீடியன்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வந்து ட்ரெடிஷனலி நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ். ஸோ இதுல நல்ல கிளென்சிங் அண்ட் ஸ்கின் ரீஸ்டோரிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஃபேஸ் ஸ்க்ரப் தான் வந்து பண்ண போறேன். ஸ்க்ரப்புக்கு வந்து நான் இப்போ வந்து இந்த வாஷ் ஸ்கின் சயின்ஸோட Ubtan ஃபேஸ் அண்ட் பாடி ஸ்க்ரப் தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ இது ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் வந்து நம்ம பாடி ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்றதுனால ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து டீப் சீட்டட் டர்ட் எல்லாமே வந்து இந்த ஸ்க்ரப் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணி இந்த Ubtan ரேஞ்ச் ப்ராடக்ட் ஸ்கின்னை நல்லா டீடான் பண்ணி ஒரு ரிவைவ்டு க்ளோ கொடுக்கும் அண்ட் இன்ஃபியூஸ்ட் வித் நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் சின்ஸ் தி ட்ரெடிஷனல் டைம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபேஸ் பேக் தான் வந்து போட போறேன். ஸோ இப்போ வாஷ் ஸ்கின் சயின்ஸோட இந்த Ubtan ஃபேஸ் அண்ட் பாடி பேக். இந்த ஃபேஸ் பேக்லயும் சாண்டல்வுட் ஆயில், சாஃப்ரான் எக்ஸ்ட்ராக்ட், டர்மரிக் இந்த மாதிரி வந்து ஸ்கின்னுக்கு நல்ல ட்ரெடிஷனலி ரிச் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால நம்மளுக்கு ஸ்மூத் அண்ட் ஈவென்ட் அவுட் டெக்ஸ்சர் கிடைக்கும். அண்ட் டர்மரிக் அண்ட் சாஃப்ரான் வந்து இட்ஸ் நோன் ஃபார் ஸ்கின் பிரைட்னிங் அண்ட் ரிப்பேரிங் ப்ராப்பர்ட்டிஸ். பேக் வந்து போட்டாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து வாவ் ஸ்கின் சயின்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கும். இட்ஸ் அன் இந்தியன் ஓன் பிராண்ட். இவங்க நோ பேரபன், நோ சிலிக்கன், நோ சல்ஃபேட் அண்ட் நோ ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் அப்படிங்கிற ஒரு பாலிசியை ஃபாலோ பண்ற ஒரு பிராண்ட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பிளான்ட் பேஸ்ட் இன்கிரீடியன்ஸ்ல தான் வந்து ரெடி பண்றாங்க. இவங்க வந்து இவங்க ஓன் ஆப்பும் இருக்கு. ஸோ இந்த ஆப் வந்து யூஸ் பண்றது ரொம்ப ஈஸி. நம்ம ஈஸியாக நேவிகேட் பண்ணி என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிடலாம். ஸோ நீங்க வந்து இந்த Ubtan ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ் வேற ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து லிங்க் இருக்கும். ஸோ நீங்க வந்து வாங்கிக்கலாம். அண்ட் நான் கொடுக்குற இந்த கூப்பன் கோட் இட்ஸ் மீ Nandy 20 அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 20% ஆஃபும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஸோ இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து QR கோட் இருக்கும். ஸோ இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் ஆத்தென்டிசிட்டி பத்தி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து ஆப்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ ஐ அம் டன் வித் மை ஸ்கின் கேர் ரொட்டீன். ஸோ நீங்களும் வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு வந்து கெட் தட் ரேடியன்ட் க்ளோ அண்ட் பி வார்ம் நேச்சுரலி. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து வீடியோக்குள்ள போறோம். ஸோ இட்ஸ் டைம் ஃபார் தி மெயின் இன்கிரிடியன்ட் ஸோ இங்க பாருங்க ரெண்டு கலர் இருக்கும். ஒன்னு ஒயிட், ஒன்னு வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சிஷ். ஓகேவா? சோ இதுல வந்து உங்களுக்கு ரெண்டுத்துல எந்த கலர் வேணுமோ அது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வச்சு தான் உன்னோட ஸ்லைம் கலர் வரும். ஞாபகம் வச்சுக்கோடி. பைத்தியம் மாதிரி பண்ணாத. சரியா? ஓகே. சோ உனக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை 1 2 3 கோ. ஏய்! நான் பல்ல
அறிவே இல்லையா? ஒயிட் எடுத்தா அப்புறம் என்ன காம்பினேஷன்? அப்புறம் எந்த சரி ஓகே. சோ இப்போ இத வந்து கொட்ட போறேன். ஏய் ஸ்பூன் வேணும்னா போய் எடுத்துட்டு வாடி. நான் வந்து இத வந்து வலிச்சு ஊத்திட்டு இருக்கேன். இரு ஒரு நிமிஷம். ஸ்லைம் வந்துட்டா. ஏய் ஸ்லைமியா வந்து குடுக்குடா. சாவ அடிச்சிடுவேன். வந்துடா. சோ இத வந்து एक्चुअली எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு ஸ்லைம் பண்ணனும் அப்படினா. எனக்கு एक्चुअली இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நான் ஸ்லைம் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் வந்து தொட்டு பாத்துர்க்கேன். சோ அதனால வந்து இப்ப நானே ஸ்லைம் பண்றேனா அப்ப நான் ஒரு பெரிய வயசுல எல்லாம் நான் விளையாட தெரியுமா? அம்மா இவ சின்ன வயசுல ஸ்லைம் ஸ்லைம் ஒரு டப்பால கொழு ஸ்லைம் இப்பதான் ஃபேமஸ். இப்ப சின்ன குழந்தைங்க கதை சொல்லல ஸ்கூல்ல சொன்னேன். போங்க ஐயா போங்க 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 மாதிரி இல்ல சாம்பி சேக்கர். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு புது ஐடியா வந்திருக்கு. என்னன்னு கெஸ் பண்ணுங்க யாராவது பாப்போம். சாவர்ல வச்சு போடுறதா? எப்படி நீங்க இவ்வளவு பிரில்லியண்டா இருக்கீங்க? இல்ல இத வந்து சிந்துவை சாப்பிட்டு வைக்கலாம். அது கிடையாது. சோ நீ டெமோ காட்டு சிந்துவுக்கு சாப்பிட்டு. சரி பரவாயில்ல ரொம்ப ஓவரா பேசாதீங்க. இது வந்து வெள்ளை கலரா, இது வந்து ஆரஞ்சு கலரா. இந்த வெள்ளை கலரையும் இந்த ஆரஞ்சு கலர்ல சேர்த்து இது ஆரஞ்சு கலர் ஆயிடும். கரெக்ட்டா? அப்ப நமக்கு பெரிய ஸ்லைம் வரும். கரெக்ட்டா? நான் கம் வேஸ்ட் பண்றதா? யார் அம்மா நீயா? அது அவுட் ஆஃப் ரூல் போ. அது அவுட் ஆஃப் ரூல்ல இல்ல. நீங்க பாரு நான் செலக்ட் பண்ணது ஆரஞ்சு கலர். சோ நான் ஆரஞ்சை ரீடைன் பண்ணா போதும். சரி நான் டாப்ல நீ போடுறேன். நீங்க போடுற சினிமா பெரிய ஸ்லைம் பண்ண போதாப்பா? போதும் இவ்வளோ. ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு மேசிவ் ஸ்லைமாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஓகே இது ரொம்ப பேசுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போய் வேறு நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்லைமில் வந்து பல இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் ரவுண்ட் நம்ம வந்து நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டோம். நெக்ஸ்ட் ரவுண்ட் இட் இஸ் சம்கீஸ் ரவுண்ட். ஸோ நிறைய சம்கி இருக்குது இதில். க்ரீன் கலரில் இருக்குது, மல்டி கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட்டா? ஏதாவது எங்க பாரு நான் எடுக்கிற மாதிரி எடுத்து காப்பி கேட் வேலை ஏதாவது செஞ்சனா அடிச்சிடுவேன் நான் சொல்றேன். இல்ல எனக்கு புரியல. நீ தான் என்ன காப்பி பண்றேன்னு நினைக்கிறேன். சரி ரெடியா? 1 2 3 கோ. ரைட் பச்சை கலர். ஆச்சி நான் என்ன நினைச்சேனா பாருங்க அந்த ஷைனே இல்ல. சோ அதனால வந்து நிறைய வேற பாப்பா மல்டி கலர் நல்லா இருக்கும். நாங்க சேது எவ்வளவு நல்லா இருக்கு பாரு. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு. சரி பரவாயில்ல. சரி பரவாயில்ல நானும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா. நான் மட்டும் சரி உன்னோட கிரீன் கலர் எனக்கு கொஞ்சம் கூட இது கம்மியா இருக்குல அதனால குட்ரியே முடியாது. குட்ரி வெட்டி சீன் போட்டே சாவடிப்பா குட்ரி. ஓகே சோ நம்ம வந்து நிறைய பச்சை கலர் கொட்டியாச்சு. யாஸ் பண்ணி திருடி வச்சிட்டு நான் இதுல கலக்குறது கையில கலக்கு. சரி ஓகே பரவாயில்ல. சோ நெக்ஸ்ட் ரவுண்ட் போய் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் எடுத்துட்டு அதுக்கு அப்புறமா நம்ம வந்து மொத்தமா கலக்கலாம். இவ்வளவு மாதிரி லூஸ் மாதிரி கலக்கிட்டே உட்கார மாட்டோம் நம்ம. சோ வா நெக்ஸ்ட் ரவுண்ட் போயிடலாம். சோ இட்ஸ் கிளிட்டர் டைம். அழகா இருக்குல? ஆமா ரொம்ப கியூட்டா இருக்கு. குட்டி டப்பாங்களா இருக்காங்க. एक्चुअली இது எப்படி தெரியுமா இருக்கும்? கொஞ்சம் ஆட் பண்ணாலும் பயங்கர கலர் வரப்போதா. சோ அதனால எந்த கலர் செலக்ட் பண்றதுன்னு ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் இங்க பாரு நான் பார்த்து திருப்பி காப்பி அடிச்சா பிச்சி நான் பிச்சி சொல்லிட்டேன். சரி ஓகே சோ எந்த கலர் செலக்ட் பண்ண போற? நாய் கலர். ஓ அப்ப சில்வரா? ஜீரோ கலரா? ஜீரோக்கு நாயா? சரி ஓகே ரெடியா? ரெடியா? ஃபர்ஸ்ட் ரெடியா சொல்றீங்க? ரெடி 1 2 3. என்ன இது? ஐட்டம் கோல்ட் கலர். ஏன் தெரியுமா? கோல்ட் கலர் தான் வந்து நல்லா பிரைட்டா இருக்கு. நிறைய கலர் இருக்கு. ஒண்ணு போட்டு கியூட்டா இருக்கு. ஐயோ ரொம்ப கியூட்டா இருக்கு. சிந்து பாருங்க லாஸ்ட்ல கண்ட்ராவே இருக்கு. போஸ் தொட்டு போய் இது வாங்க மாட்டேன். இந்த பாத்தி எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. லூஸ் மாதிரி அவ ஃபர்ஸ்ட் அப்படிதான் போட்டுச்சுல. நான் ஃபர்ஸ்ட் அப்படிதான் போட்டேன். ஏதோ பச்சை கலரா கோல்ட் கலரா ஒயிட் கலர் ஆரஞ்சு எல்லாத்தையும் லாஸ்ட்ல பாருங்க அப்படியே ஒரு வெறித்தனமான ஒரு ஸ்லைம்.
சரி ஓகே டன். சோ வேற போயிடலாம். ஆமா நெக்ஸ்ட் ரவுண்ட் போயிடலாம். ஹலோ என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்னும் இல்லையா? போய் சொல்லாத. இல்ல ஒன்னும் யோசிக்கல, என்ன ஊத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியா நம்மளுக்கு கன்றாவியா வரும், எப்படி எந்த திருடலாம் தானே யோசிச்சுட்டு இருக்க. ஐயோ வந்து எந்த விட கேவலமா வரும்னு எனக்கே தெரியும். இதுல வேற அது பாருங்களேன், வாட்டர் அத பார்த்தாலே பியூட்டிஃபுல்லா எங்க ஊர்ல எருமை மாட்டு சாணி இப்படிதான் இருக்கும். சோ வெற்றிகரமா நம்ம வந்து நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்தோம். இந்த ரவுண்ட் என்னன்னா இட்ஸ் கலர் க்ளூ ரவுண்ட். சோ இந்த கலர் க்ளூல வந்து எந்த கலர் வாட் கலர் டு யூ சூஸ்? எடுத்துட்டியா? இல்ல பேசி டைலாக் அடிக்கிறேன். நான் சூஸ் சொன்னா நீ சூஸ் பண்ணனும். ஓகேவா? ரெடி 1 2 3. வேஸ்ட். சிம்பிளி வேஸ்ட். நீதான் சிம்பிளி வேஸ்ட். மோதி பேர பாga பின்னாடி இது வருது. மோதி பேதி போல்சர் இது பாரு. கடகரை ஏமாத்திட்டான் உன்னை. நீ பச்சை மண்ணா இருக்குன்னு கடகரை ஏமாத்திட்டான். ஏய் அழகா இருப்பாரா? இன்னும் நீ நல்லா இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருக்கியா? அந்த கற்பனையில இருந்து நீ இன்னும் வரலையா? அப்படியே இந்த கலர் காம்பினேஷனும் என்னோட ஸ்லைமும் நச்சு பார்த்தா எனக்கு எங்கேயோ போகுது இமேஜினேஷன். நிறைய ஊத்து பாத்திட்டேன். அது ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு ஆக்சுவலி. என்னடா இப்படி நம்ம என்னடா இது அழகா இருக்கே, நம்ம இத பண்ணோம் அப்படி பாத்துட்டீங்க. ஆக்டிங்கா போடாதீ. சோ இப்போ வந்து ஒரே ஒரு வாட்டி நம்மளோட ஸ்லைம் மிக்ஸிங் போடுவோம். எல்லாமே காணாம போயிடுச்சு. இல்லடி எல்லாமே காணாம போயிடுச்சு. அந்த கிளிட்டர் எல்லாமே காணாம போயிடுச்சு. எங்க போயிடுச்சுன்னு தெரியல. உள்ள இருக்கோம் நீ. இப்போ என்ன போறோம் நெக்ஸ்ட் இயர் ஸ்லைம் வரல. வரும். சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் ரவுண்ட் போயிடலாம். சோ இப்போ வந்து நம்மளோட ஸ்லைமோட ஃபைனல் ரவுண்டுக்கு வந்துட்டோம். ஓகே வடி. சோ இது நாட் 10 20 தாங்க நந்தோ 10 குடுக்குறோம். இது என்னதுன்னா ஸ்லைம் அந்த லென்ஸ் சொல்யூஷன் இருக்கும்ல. சோ அந்த சொல்யூஷனை வந்து ஊத்த போறோம். சோ என்ன நாண்டி உனக்கு கண்ணு தெரியுது இல்லையா? இதுல ஊத்து. நாட்டு சிந்துவோடதுலயும் வந்து ஊத்த போறோம். நிறைய ஊத்து. ஃபர்ஸ்ட் இத கலக்கி போ. ஆக்சுவலி இந்த லென்ஸ் சொல்யூஷன் ஊத்துனா என்ன ஆகும் ஸ்லைம் அப்படின்னு எனக்கு தெரியாது. பொங்குது ஒரு மாதிரி பொங்குதா? எனக்கு ஒண்ணுமே பொங்கலையே. ஆமா அப்படியா? காட்டுங்க எல்லாமே. என்ன ரொம்ப நிறைய போட்டு கூடாது. ஆமா கொஞ்ச நேரம் வச்சுக்கோமா. பேக் போய் ஓகே. சோ நம்ம வந்து சொல்யூஷன் ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் விட்டுறணும். சோ இது வந்து ரொம்ப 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 ஸ்மெல் அதிகமா இருக்கு. சோ நம்ம இப்ப என்ன பண்ணலாம்னா கொஞ்ச நேரம் வந்து இதை விட்டுடலாம். ஓகேவா? விட்டுட்டு இது வந்து எந்த டெக்ஸ்சர்ல வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சோ இது வந்து ஸ்லைம் ஆகுதா ஆகலையா அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும். சோ இதை விட்டுட்டு பார்த்துட்டு இது வந்து சக்சஸ்ஃபுல்லான ஸ்லைம் ஆகுதா இல்ல இந்த மாதிரி பாயசமா இருக்கா அப்படின்னு வந்து நாங்க சொல்றோம். சோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஸ்லைம் சேலஞ்ச் பண்ணிட்டு நாளுங்க எங்க போயிட்டாங்க அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். சோ இட்ஸ் பீன் 2 days. ஆனா நம்மளோட ஸ்லைம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரல. பட் ஆனா ஏதோ வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஒரு ஸ்லைம். ஆனா அவ்வளோ வந்து பக்காவா வரல. கொஞ்சம் ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு. 2 நாள் வந்து அப்படியே இருந்து அப்படியே காய்ஞ்சு அதுக்கப்புறமா தான் வந்து இது இந்த ஷேப்காக வந்திருக்கு. ஸோ பட் இவென்ச்சுவலி யார் ஸ்லைம் நல்லா இருக்குன்னு வந்து பார்த்து சொல்லுங்க. ஸோ இது வந்து இது யாரோட ஸ்லைம்? இது வந்து இது எந்து இல்லை ரெண்டு ஸ்லைமையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? இது எந்தா? ஏன் ஸ்லைம் மட்டமா இருக்கு? எந்தில் எப்படி இதெல்லாம் வந்தது தெரியல. இவங்க சீட்டிங் பண்ணிட்டாங்க. சீட்டிங் லேடிஸ் சீட்டிங் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ், இது ஒரு ஸ்லைம், இது ஒரு ஸ்லைம். So finally we are done with our slime challenge.
ஸோ சேலஞ்ச் வந்து ஆனால் ரொம்ப சூப்பராக போச்சு. பேசிக்லி ஒரு ட்வின் டெலிபதி இல்லை, ஆனால் இது பாருங்க நிஜமாவே வந்து இந்த ஸ்லைம் வந்து ஒரு மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஐ திங்க் ஏதாவது வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து கரெக்டாக வந்து மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டான ஸ்லைமாக வரல. ஸோ எஸ், வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ அதில் எனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் அப்படின்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாய்.